இது அமேசான்லேருந்து வந்திருக்கிற ஒரு ப்ராடக்ட். பேக்கிங் ரொம்ப வர்ஸ்ட். நல்லா நசுக்கி பொசுக்கி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. சில காரணங்களால் டெலிவரி வந்தால் இன்றைக்கி ஓப்பன் பண்ண முடியல. 2-3 days கழித்து தான் பார்க்க முடிஞ்சுது. இப்போ இது என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். உள்ள பொருள் உருப்படியாக இருக்கா இல்லையான்னு. அதுக்கு முன்னாடி இந்த பில்லிங்கை பத்திரப்படுத்துவோம். ஏன்னா ஒரு வேளை இது ப்ராப்பராக வரலன்னா ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு இந்த பில் யூஸ் ஆகும். உள்ள பொருள் உருப்படியாக இருக்கா உடஞ்சிருக்கான்னு பார்ப்போம். இதுதான் இந்த நர்சிங் வந்த இந்த ப்ராடக்ட். பேக்கிங் வைஸாக வேஸ்ட். எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். இது வேலை செய்யுதான்னு பார்ப்போம். பீட் ஸ்டாப். இவங்க காமிச்சது பிங்க் கலரு. கலர் ரேண்டமாக அவங்க என்ன கலர் கொடுப்பாங்களோ அந்த கலர் தான் கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஆர்டர் பண்ணது பிங்க், ஆனால் வந்தது ப்ளூ கலர். கலர் பிரச்சனை இல்லை, இது நல்லா பர்ஃபார்ம் பண்ண போதும். இதுதான் இதுக்குள்ளே கிடைச்ச ப்ராடக்ட்ஸ். என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது do not use RO or filter water. RO water or filter waterால் உள்ளே இருக்கிற செடிமெண்ட்ஸ் வந்து கிளியராக இருக்கும். அதனால் வந்து இது வந்து இதுக்குள்ளே இருக்கிற ராட்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து ஸ்கேலிங் ஆகாது. ஸ்கேலிங்னா உப்பு கட்டுறது நடக்காது. ஆனால் ஆர்ஓ பண்ணாத பியூரிஃபை பண்ணாத வாட்டர்ஸ், ஃபில்டர் பண்ணாத வாட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணால் சீக்கிரமாக இது உப்பு கட்டி சீக்கிரமாக கெட்டு போக சான்ஸ் இருக்குது. பட் அவங்க சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி பார்ப்போம். டைரெக்டாக கோழா தண்ணியை பிடிச்சி அதில் யூஸ் பண்ணி பார்ப்போம். நான் வந்து ஆர்ஓ வாட்டரை யூஸ் பண்ணி ரொம்ப நாள் யூஸ் பண்ணி பார்த்தேன். சின்ன பசங்க மிஸ்ஹேண்ட்லிங் பண்ணதால் கெட்டு போச்சு. மற்றபடி அது நான் யூஸ் பண்ணுற வரைக்கும் அது ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டு தான் இருந்துச்சு. ப்ராப்பராக யூஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி மேலே இருக்கிற மெயின் வயரிங் டிவைஸுக்குள்ளே படாமல் தண்ணியை எடுத்துடணும் அதுக்குள்ளே இருந்து. அப்போ இதனோட லைஃப் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் சொல்லியிருக்குது மேக்ஸிமம் வாட்டர் லெவல், இது மினிமம் வாட்டர் லெவல். இது ரெண்டுத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும் இது கெட்டு போகாது, சேஃப்னு சொல்கிறாங்க. பட் மேக்ஸிமம் லெவல் எனக்கு தெரிஞ்சு இது கிடையாது. இதை விட இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கணும். ஏன் இது வச்சுருக்காங்கன்னா கொதிநிலையில் இது கொதிக்கும் போது கொப்பளிச்சு மேலே வரைக்கும் தண்ணி பட சான்சஸ் இருக்குன்னு சொல்லி தான் அதை வந்து ரொம்ப கீழே சொல்லியிருக்காங்க. இது டெஃபினட்டாக இதுக்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வாட்டர் லெவலில் கீழே இருந்ததுன்னா இது சீக்கிரம் கெட்டு போக சான்சஸ் இருக்குது. ராடு வந்து தண்ணியில் இல்லாமல் வெளியே இருந்து சீக்கிரம் ஹீட் ஆகி அது மேலே இருக்கிற கோட்டிங் போய் சீக்கிரம் அது கெட்டு போக சான்சஸ் இருக்கும். தண்ணி எந்த எக்காரணம் கூட இதை தாண்டி மேலே வராமல் பார்த்துக்கணும். இது கூட என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இது வேப்பரைசர். இது மேலே ஃபிட் பண்ணும்போது இதிலேருந்து ஆவி வரும். அது ஆவி பிடிக்க உபயோகப்படும். அடுத்தது இது வந்து சின்ன பசங்க வந்து இதை வச்சு இதை முகரலாம் கிட்ட வந்து. ஆனால் இதில் ஒரு ப்ராப்ளம் என்னன்னா இது ரொம்ப ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸ்ட்ரெயிட்டாக வந்து மூக்கெலாம் இதில் வச்சா வெந்து போக சான்சஸ் இருக்குது. அதனால் அந்த மாதிரி இதை அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு சர்டன் டிஸ்டன்ஸில் தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் இது முகரணும். அப்போ தான் அது சேஃபானது. ரொம்ப ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. அடுத்தது இது முகம் ஆவி பார்க்கக்கூடியது. இதில் முகத்தை வைக்கும்போது இதிலேருந்து வர ஆவி பார்க்கும் மிஷின் வழியாக நம்மளுக்கு முகம் வந்து ஃப்ரெஷ்ஷாகும். முகத்தில் இருக்கிற பருக்கள் இதெல்லாம் வந்து சுத்தமாகப்படும். யங் ஏஜில் வர இந்த பருக்களோட ப்ராப்ளம்ஸ் வந்து ஈஸியாக சால்வ் ஆகும். நம்ம ஆவி பிடிக்கிறதுக்கு இதில் எது உகந்ததுன்னா இதையே கூட யூஸ் பண்ணலாம். ஏன் இதை யூஸ் பண்ணலான்னு சொல்லி சொல்கிறேன்னா இது ரொம்ப லாங்காக இருக்கும், ரொம்ப கிட்ட போகாது. ஹீட் வந்து இந்த பிளாஸ்டிக்கை அப்சர்வ் பண்ணுற சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப சூடாக வந்து ஆவி வராது. அதனால் ஆவி பிடிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக இதையே யூஸ் பண்ணி ஆவி பிடிக்கிறது பெட்டர். இப்போது இதில் தண்ணியை பிடிச்சிக்கிட்டு வந்து இதில் போட்டு இது வேலை செய்யுதான்றதை செக் பண்ணி பார்ப்போம். அதில் இதை எடுத்துகிட்டு இதனுடைய டாப் கவரை வந்து ரிமூவ் பண்ணணும். இதுக்குள்ளே அந்த ஹீட்டிங் ஃபிலமெண்ட் இருக்கும்.
இது வந்து ஹீட் பண்ணும். இதுக்குள்ளே ஹோல்ஸ் வழியாக தண்ணி உள்ளே போய் இதில் ஹீட் ஆகும். இந்த ஹீட் இது வழியாக வந்து சுற்றியும் அதில் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஆவி இது வழியாக இங்கேருந்து மேல் நோக்கி வரும். இதுதான் இதனுடைய செட்டப். ரொம்ப சிம்பிளான ஒரு செட்டப் தான், ஒரு காம்ப்ளெக்ஸான செட்டப் எதுவும் கிடையாது. இப்போ இந்த மக்கில் வாட்டர் ஃபில்அப் பண்ணி கொண்டு வரும். இதில் வாட்டர் எடுத்திருக்கேன். இதில் மேக்ஸிமம்னு சொல்லியிருக்கிற லெவலுக்கு மேலே வாட்டர் லெவலில் இருக்கிற மாதிரி பார்த்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இதோட லைஃப் நல்லா வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த பார்ட்லேருந்து இங்கே வரைக்கும் மிடில் இங்கே வந்து தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா தெரியாமல் கப்பை எடுத்து கவுக்கும் போது அப்படியே சாய்க்கிறதோ இல்லை அப்படியே எங்கேயாவது ஓரமாக நீங்கள் தண்ணியோடு உள்ளே வச்சுட்டிங்கன்னா அந்த தண்ணியால் வந்து இதில் வந்து சேடிமஸ் பார்ட்டிகல்ஸ் வரும். இதை நீங்கள் சைடில் வந்து சாய்ச்சி அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா வந்து இதிலேருந்து தண்ணி இதுக்கு டச் ஆக சான்சஸ் இருக்குது. உடனடியாக இது வந்து கெட்டு போக சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லாமல் வேலை முடிஞ்சதும் தண்ணியை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு சுத்தமாக ஆற வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா இதோட லைஃப் ரொம்ப நாளைக்கு வரும். கொஞ்சம் டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப டைட் தேவையில்லை, ஏன்னா கழட்டும் போது ப்ராப்ளமாக இருக்கும். இது எவ்வளோ டைட்டாக இருந்தாலும் லைட்டாக இருந்தாலும் எந்த யூஸும் கிடையாது. ஜஸ்ட் இதை கெட்டியாக பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் மட்டும் போதுமானது. நம்ம இதில் இதை வச்சுக்கிறோம். மேலே இதை ஃபிட் பண்ணுறேன். ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இதனுடைய ஹோல்ஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதுக்குள்ளே இருக்கிற ஹோல் சைட்லலாம் ப்ராப்பராக அவங்க கட் பண்ணி வச்சுருக்காங்களான்னு பாருங்கள். இல்லைன்னா இது வழியாக ஆவி வர சான்சஸ் இருக்காது. ஃபிட் பண்ணும்போது லூஸாக ஆடக்கூடிய பின்னில் ஃபிட் பண்ண வேண்டாம். எப்போவுமே ஒரு டிப் என்னென்னா, எந்த எலக்ட்ரானிக் ப்ராடக்டாக இருந்தாலும் பின் வந்து லூஸாக ஆடக்கூடிய பின்னில் ஃபிட் பண்ணக்கூடாது. அடுத்த பின்னில் மாற்றி இருக்கிற பின் அவைலபிலிட்டிஸ் எல்லாத்துலேயுமே எதில் சரியான ஃபிட் அசையாமல் பிடிக்குதோ அதில் போடும். அப்போது இது ஆடாது. இதனால் ஷார்ட் சர்க்யூட் ஆகாது, பொருளுங்க கெட்டு போகாது. இப்போது ஸ்விட்ச் ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணியிருக்கோம். இப்போது இது உடனே கொதிநிலைக்கு வந்துடுச்சு. கொதிக்கிற சவுண்டு கேட்குது. இதில் ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் ஆவி பிடிக்கிற மெத்தட். இதில் ஆவி பிடிக்கும்போது என்னுடைய டிப் என்னென்னா, உங்கள்கிட்ட யூக்கலிப்டஸ் ஆயில்ஸு ஏதாவது இருந்ததுன்னா அதை கொஞ்சம் இதில் ஒரு ட்ராப் அந்த மாதிரி விட்டுக்கணும். இதில் அதாவது ஒரு யூக்கலிப்டஸ் ஆயில் எடுத்து அதை வந்து வாட்டருக்குள்ளே போட வேண்டாம். மேலே இருக்கிற இந்த எவாப்ரேட்டிங் டிவைஸில் ஜஸ்ட் ஒரு ட்ராப் இதில் ஹோல் போட்டு அதில் விட்டுக்கணும். இப்போது போதும். இப்போ வர ஆவி வந்து அந்த யூக்கலிப்டஸோடு வரும். இது ஆக்சுவலாக நான் ரிவர்ஸில் இருக்கேன். இதுக்கு அந்த பக்கம் நம்ம முகத்தை வச்சுக்கணும். ரொம்ப கிட்ட வைக்க வேண்டாம். இதை நல்லா மூச்சு இழுங்க. மேலே பெட்ஷீட்டை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. அப்போது இது வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் மூச்சை இழுத்து விட சரியாக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும். இதை அசைக்கும் போது ப்ராப்பராக ஆஃப் பண்ணிக்கோங்க. என்ன வயர் இவ்வளோ ஹீட் ஏறி இருக்கு. இதனுடைய வயர் வந்து ஹெவி ஹீட் ஏறிச்சு. நான் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தேன். ஆக்சுவலாக அப்படி பண்ணக்கூடாது. மெயின் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அப்போ நீங்கள் எடுக்கணும். இல்லைன்னா இப்போ ஸ்பார்க் பண்ண வர சான்ஸ் இருக்குது. இது வயர் ஹீட் ஏறுது. அதனால் ரொம்ப நேரம் இதை யூஸ் பண்ணுறது உகந்ததில்லை. ஏன்னா இதோட வயர் வந்து குவாலிட்டி கம்மியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இல்லை அவசரத்துக்கு வாங்கிட்டுங்க, வேறு பொருள் கிடைக்கலன்னா சில நேரம் மட்டுமே யூஸ் பண்ணிவிட்டு உடனடியாக ஆஃப் பண்ணி இது ஆடுறதுக்கு சான்ஸ் கொடுங்க. இந்த மாதிரி வயர் ஹீட் ஏறுற ப்ராடக்ட் வந்து சேஃப் கிடையாது. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டோ உங்கள் டவல் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுலேயே வந்து அந்த ஆவியும் படுறதால இதுலேயும் கிருமி நாசினிகள் ஆகும். அதனால் உங்களுக்கு இதில் வந்து ஸ்டெரிலைஸ் ஆன மாதிரி மாறும். அதனால் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பெட்ஷீட்டையே நீங்கள் உங்கள் மேலே பொருத்திக்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆன் பண்ணுறோம். இதில் ஆவி பிடிக்க உடனே ஆரம்பிச்சிருச்சு. இது கொதிக்க ஆரம்பிச்சு இதுலேருந்து ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு.
இதில் எப்படி ஆவி பிடிக்கணும்னு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி சொன்னது போல தான் இதே போல் தான் 2 ட்ராப் இதில் யூக்கலிப்டஸ் ஆயில் விடுங்க. ஜஸ்ட் ஃபியூ ட்ராப்ஸ். இப்போ அதோட அது மிக்ஸ் ஆகும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற உங்களுடைய பெட்ஷீட்டோட இது மேலே கவர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹீட் எவ்வளோ பொறுக்க முடியுமோ அவ்வளோ ஹீட்டுக்கு அவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு அதுக்கிட்ட ஆகிடுங்க. நல்லா ஆவியை இழுத்து விடுங்க. இப்படி வேர்வை கொட்டும். இதனால் வந்து உங்களுக்கு மூச்சுக்கு வரும். இந்த மாதிரி தான் ஆவியை பிடிப்பாங்க.